வணக்கம். பரபரப்பு மீடியாவின் செய்திகளுடன் நான் உங்கள் சிந்து. அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகள் உலகின் வெவ்வேறு பகுதிகளில் ஒரே நேரத்தில் நடைபெறும் நிலையில் அமெரிக்க விமானப்படையின் பல ரக விமானங்கள் வெவ்வேறு நாடுகளில் தளம் அமைத்து செயற்படுகின்றன. இவற்றில் சில தளங்கள் வெளிப்படையாக அமெரிக்க விமான தளங்கள் என வெளியே தெரியும் விதத்தில் உள்ளன. வேறு சில தளங்கள் அமெரிக்க விமான தளங்கள் என்று தெரியாமலேயே இயக்கப்படுகின்றன. இந்த காணொளியில் நாம் 2 காட்சிகளை பார்க்க போகின்றோம். அவற்றில் ஒன்று, சோமாலியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்திலிருந்து KC-10 ரக விமானம் ஒன்று புறப்பட்டு அந்த பகுதியில் வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த F-35 ரக அமெரிக்க போர் விமானத்திற்கு வானில் வைத்து எரிபொருள் நிரப்பிய காட்சி. அது இந்த மாதம் 5ஆம் தேதி படமாக்கப்பட்டது. நாம் பார்க்க போகும் மற்றொரு காட்சி இந்த மாதம் 1ஆம் தேதி படமாக்கப்பட்டது. எங்கே வைத்து படமாக்கப்பட்டது என்பது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. பெயர் குறிப்பிடாத நாடு ஒன்றில் உள்ள தளம் ஒன்றில் இருந்து புறப்படும் அதே KC-10 ரக விமானம் வானில் வைத்து அமெரிக்க விமானப்படையின் F-16 ரக விமானம் ஒன்றிற்கு எரிபொருள் நிரப்பும் காட்சி அது. இது ஒரு அதிகாலை நேர விமான ஆபரேஷன். இங்கு காண்பிக்கப்படும் எரிபொருள் நிரப்பும் விமானம் KC-10 ரக விமானம் என்று கூறியிருந்தோம். இது அமெரிக்க விமானப்படைக்காக அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனம் McDonnell Douglas தயாரித்த விமானம். நீங்கள் 1990களில் அல்லது அதற்கு முன் விமான பயணங்களை செய்திருந்தால் DC-10 ரக விமானங்களில் பயணம் செய்திருக்கலாம். இப்போது அந்த விமானம் பயணிகள் விமானமாக பயன்படுத்தப்படுவதில்லை. நாம் கூறும் இந்த KC-10 ரக விமானம் என்பது DC-10 விமானத்தை எரிபொருள் நிரப்பும் விமானமாக மாற்றியமைத்த வடிவம். அமெரிக்க விமானப்படைக்காக மொத்தம் 60 KC-10 ரக விமானங்கள் தயாரிக்கப்பட்டன. அதன்பின் நெதர்லாண்ட்ஸ் விமானப்படை இதே பாணியை பயன்படுத்தி 2 DC-10 ரக விமானங்களை மாற்றியமைத்து KDC-10 என்ற பெயரில் பயன்படுத்துகின்றது. இப்போது நாங்கள் முதலாவது காட்சியை பார்க்கலாம். இது OOQ எனப்படும் இராணுவ நடவடிக்கையின் போது படமாக்கப்பட்டது. OOQ என்பது அமெரிக்க விமானப்படை குறிப்பிட்ட சில ஆப்பிரிக்க நாடுகளில் நடத்தும் இராணுவ ஆபரேஷன். இதில் எரிபொருள் நிரப்பப்படும் விமானங்கள் ஆப்பிரிக்க கடற்பகுதியில் உள்ள ஏதாவது ஒரு விமானம் தாங்கி கப்பலின் மேற்பகுதியில் இருந்து புறப்பட்டு வந்து முக்கிய இலக்குகளில் குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்திவிட்டு மீண்டும் விமானம் தாங்கி கப்பல்களுக்கு திரும்பி செல்வதற்கு முன் அந்த விமானத்திற்கு வானில் வைத்து இப்படி எரிபொருள் நிரப்பி விடுவார்கள். இப்போது அந்த முதலாவது காட்சியை பார்க்கலாம். நீங்கள் பார்த்த இந்த காட்சியில் 2 வெவ்வேறு தளங்களில் பணிபுரியும் விமானிகள் இருந்தார்கள்.
எரிபொருள் நிரப்பிய விமானம் அடையாளம் கூறப்படாத ஆப்பிரிக்க நாடு ஒன்றில் உள்ள தளத்திலிருந்து வந்த விமானம். அந்த விமானம் ஆப்பிரிக்க நாடு ஒன்றில் உள்ள அந்த தளத்திலிருந்து முழுமையாக செயற்படும். அது அமெரிக்க விமானப்படையை சேர்ந்த விமானிகளால் இயக்கப்படும் விமானம். இரண்டாவது விமானத்தை செலுத்திய விமானி விமானப்படை விமானி அல்ல, அமெரிக்க கடற்படையை சேர்ந்தவர். விமானம் தாங்கி கப்பல் ஒன்றை தளமாக கொண்டியங்கும் விமானம். இந்த இரு வெவ்வேறு படைகளை சேர்ந்த விமானிகளையும் OOQ இராணுவ நடவடிக்கை ஆப்பிரிக்க வானில் இணைத்துள்ளது. இப்போது நாம் அடுத்து பார்க்க போவது சோமாலியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் ஒன்றில் இருந்து புறப்பட்டு செல்லும் விமானம் F-16 ரக விமானத்திற்கு எரிபொருள் நிரப்பும் காட்சி. இந்த இரு விமானங்களும் வெவ்வேறு தளங்களில் இருந்து இயங்கும் விமானங்கள். அனைத்து விமானிகளும் விமானப்படை விமானிகள். Rotate. Me too. Positive climb, gear up. Positive climb, gear up. அமெரிக்க விமானப்படை மற்றும் அமெரிக்க கடற்படையில் பணிபுரியும் விமானிகளுக்கு பொதுவாகவே அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய தளங்களுக்கு வெளியே உள்ள தளங்களில் பணிபுரிந்தால் 18 வார வேலை திட்டம் கொடுக்கப்படும். அதன் அர்த்தம் மத்திய கிழக்கிலோ ஆப்பிரிக்காவிலோ அல்லது தென்கிழக்காசிய நாட்டிலோ 18 வாரங்கள் தங்கியிருந்து பணிபுரிவார்கள். அதன்பின் வேறு விமானிகள் அவர்களை மாற்றீடு செய்வார்கள். அமெரிக்க விமானப்படை விமானிகளிடம் கேட்டால் பலர் சில சமயங்களில் 2-3 ஆண்டுகள் வரை கூட அமெரிக்கா திரும்பாமல் வேறு வேறு நாடுகளில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களில் மாறி மாறி பணிபுரிவார்கள்.